கைஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேக்கர் வீடியோ என்னான்னு பாருங்கள். இங்கே ஒருத்தன் ஹேக்கர் வந்திருப்பான். என்னான்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கான். இவனை ஆல்ரெடி ஒரு 2-3 வாட்டி பார்த்துட்டேன். என்னடான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைனிங்கில் தான் கைஸ் வரானுங்க நமக்கு ஹேக்கரு. அதுபடி ரேங்க்டுலாம் வரதில்ல. ரேங்க்டில் என் அண்ணன் விளையாடும்போது ஒரே ஒரு வாட்டி வந்தாங்க கைஸ், அவ்வளோதான் கைஸ். இது சும்மா ஒரு சின்ன வீடியோ மாதிரி தான். ஏன்டா இத்தனை நாளாக வீடியோ போடலன்னா அவங்க எக்ஸாம் நடக்கும்போது தான் கைஸ். இனிமேல் அடுத்த வருஷமானு கேட்டிங்கன்னா அப்படி தான் இல்லை, அடுத்த மாதம் போடுவோம். சரி கைஸ், அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. அடுத்த மாதம் கண்டிப்பாக போட்டுருவோம் கைஸ். அடுத்த மாதம் ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே தான் கைஸ் நான் போட ஆரம்பிப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 11ஆம் தேதி தான் கைஸ் எக்ஸாம் முடியும். அப்புறம் ஒரு சின்ன வேலைலாம் இருக்குது. அவ்வளோதான் கைஸ். என் பேர் என்னன்னு நிறையா பேர் கேட்டிருக்க மாட்டீங்க. அது 100 பேர் பாருங்கள், அப்போ சொல்கிறேன் கைஸ்.